வணக்கம் நேயர்களே. மனிதர்களா பிறந்த நம்ம எல்லாருமே நல்ல கலரா பச்சை கலர் சிங்கிச்சான், நீல கலர் சிங்கிச்சான் அப்படின்னு வகை வகையா ட்ரெஸ் பண்ணணும்னு தான் ஆசைப்படுவோம். ஏன்னா அது நம்ம பாரம்பரியத்திலையும் பண்பாடுலையும் ஒன்னாயிருச்சு. இப்ப பர்த்டேனா புது ட்ரெஸ், திருவிழானா புது ட்ரெஸ், பொங்கல், தீபாவளி, காது குத்து, நிச்சயதார்த்தம், திருமண விழா அப்படின்னு எந்த ஒரு விசேஷ நாளா இருந்தாலும் புது ட்ரெஸ் வாங்கிடுவோம். இதுல சிலர் நல்லா வேஷ்டி சட்டைன்னு எடுப்பாங்க. சில கலர் குஞ்சுங்க அந்த கேவலமான ட்ரெண்ட் எல்லாம் போச்சுன்னு கூட தெரியாம இன்னமும் புளிப்பான பிள்ளைங்கன்னு கிழிஞ்ச பேண்ட், கிளிப்பச்சை சட்டைன்னு ராப்பிச்சக்கார மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு சீனா போட்டுன்னு இருப்பானுங்க. பட் பேசிக்கலி ஐ எம் ஃப்ரம் டிடர்ஜென்ட் ஃபேமிலி. நான் கிழிஞ்ச பேண்ட் கிழிஞ்ச சட்டி போட்டேன்னா என் பெட்ரோல் என் பெட்டெக்ஸை கிழிக்கிற வர பெல்ட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இப்படி புளிப்பான பிள்ளைங்க கூட சரி ஏதோ சிவிலைஸ்டு ஃபேஷன் அப்படின்னு சொல்லி கூட விட்டுறலாம். இதை விட கன்றாவியான மற்றும் கர்மாந்திரமான ட்ரெஸ்ஸை இப்போ ஃபேஷன்னு நம்ம அமெரிக்காவில் ஃபேஷன் ஷோஸ் நடத்துறானுங்க. ஸோ வாங்க அதை கொஞ்சம் கண்ணோட்டலாம். What impressed me the most is the fact that they can keep up with a straight face wearing such garbage ass. பச்சை குழந்தை எப்படி அம்மா வயிற்றுலேருந்து வர்ற மாதிரி எப்படி மறுபடியும் இந்த உலகிற்கு புத்தம் புதிய பொலிவுடன் வராங்கன்னு பாருங்க மக்களே. மூச்சு விட முடியாம அம்மா அதா அப்படின்னு பலூன்களை கடந்து தவிக்கிற மாதிரி இல்லை. அதுக்குள்ள இருந்து என்ன தெரியும் அப்படியே மங்கள நிழல் மாதிரி இருக்கும். இதுக்குள்ள இருந்துகிட்டு எப்படி முதல்ல நடக்கிறாங்க பாருங்க. தப்பி தவறி கூட யார் மேலையும் மோதி பலூன் வெடிச்சிருச்சுன்னா ஆத்தி ஜட்டி தெரியுமே அப்படின்னு உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கா. அங்க உட்கார்ந்து இருக்கவனுங்களாம் ஆக்சுவலா என்னத்தை தான் பார்க்க வரானுங்க. இது என்னடா கன்றாவி, என்னடா அது தூக்கு போட்டு விட்ட மாதிரி இருக்குது உள்ள. அதான் பாவம் பாதியிலே திரும்பிருச்சாக்கா. இல்லாத வேலையெல்லாம் பாக்குறானுங்க அமெரிக்கா பணக்கார பசங்க. வீடு விலைகள் எகிரிக்கொண்டே போகிறதா? கவலை வேண்டாம், இருக்கவே இருக்கு சுய கூரை வீடு. என்னடா அது? ஐயோ ஏன்டா டே, இதெல்லாம் எப்படா ஃபேஷன்? why build one when you can wear one அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இது. இட்ஸ் த இன்ஸ்பிரேஷன் பிஹைண்ட் திஸ் ஐடியா. இதை பத்தி என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க இது என்னன்னு. யாரு ரன கொடூரமா மறைச்சிக்கிட்டு அதிவேகத்துல சும்மா ஹை ஸ்பீட்ல வெறி பிடிச்ச காலமாடு மாதிரி இப்படி முரட்டா வரான். ஃபேஸ் ஓகே, அது ஏன்டா பாவாடையை மாட்டிக்கிட்டு வர? பின்னாடி டிசைனர் எதுவும் கொடுக்கலையா? தம்பி பக்கத்துல உள்ள பொம்பளை பிள்ளைகள்ட்டு பாவாடையை மாட்டிக்கிட்டு இப்படியே முறைச்சிக்கிட்டு வராப்புல. டேய் என்னடா சட்டி திரிகிற மாதிரி பாவாடை? அது ஏன்டா குண்டியில சாவி தொங்குது? ஐயோ ஒண்ணுமே புரியலையே. இப்ப இந்த ட்ரெஸ்ஸோட கான்செப்ட் தான் என்ன? பெரிய நயன்தாரான்னு நினப்பு. மாடி பஸ் செப்பலை தான் போடுவா. இதுல சவுண்ட் எஃபெக்டோட கொஞ்சம் போட்டு கேட்டுருவோம். நமக்கெல்லாம் காலை விழிச்சா என்ன பண்ணுவோம்? பச்சை குழந்தையா இருந்தோம்னா அம்மா தூக்கு அம்மா தூக்கு அப்படின்போம். சரி கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அதே மாதிரினா அப்பா இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் முதுகுல உப்பு மூட்டை எரிப்போம். அதுவே கால் வலிக்கையில் ஃபேஷன் இண்டஸ்ட்ரி தூக்கி விட்டா இதை பார்த்து ஐம் ஜஸ்ட் ஸ்பீச்லெஸ். ஒரு முழு சைஸ் ஆளை ஸ்கூல் பேக் மாதிரி கொடுத்து போட்டுன்னு போறாங்க. எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க மக்களே. கருமம். குண்டி எப்படி மூக்கு முன்னாடி இருக்குது. பாவம் தலையில தாங்க முடியாம கொஞ்சம் விட்டா 2 பேருக்கும் சேதம் தான். இதுல எனக்கு என்ன புரியலன்னா இதெல்லாம் எப்படி பேசன்? இதுல இவங்க போட்டுக்கிட்டு வர ட்ரெஸ் எங்கேயாச்சும் வெளியில கிளியில இல்ல கல்யாண காட்சிக்கு என்னத்த நம்ம வீட்டுக்குள்ள போட்டுக்க முடியுமா இதெல்லாம்? ஓகே மக்களே, அவ்வளவுதான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது கமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும். பார்ட் 2 வேண்டும்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் லைக் பண்ணிருங்க மறக்காம.